இப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம். நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கோம். தூக்கத்தில நம்ம தும்மல் போடுறோமா? ஆர் வி ஸ்னீசிங் வைல் ஸ்லீப்பிங்? திஸ் இஸ் த கொஸ்டின். ஆ உண்மை என்ன அப்படின்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நமக்கு தும்மல் வராது. பிகாஸ் தட் பார்ட் ஆஃப் பிரெயின் which is responsible for sneezing, that is also is sleeping. ஸோ அந்த தும்மலுக்கு காரணமான பிரெயினில் உண்டான அந்த பார்ட் அதுவும் தூங்கிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நைட்டில் நம்ம தூங்கும்போது நம்ம ஸ்னீஸ் பண்ணுறதில்ல, நம்ம தும்மல் போடுறது இல்லை. எஸ்.